ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியிலேருந்து கார்த்திகா. இன்னைக்கு செட்டிநாடு ட்ரெடிஷனல் ஃபுட்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக் மசாலா தோசை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கறி தோசை அளவுக்கு டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு. குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கூட தோசையை அப்படி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான அளவு குட்டி தோசையும் போட்டுக்கலாம், பெரியவங்களுக்கு தேவையான அளவு பெரிய தோசையும் போட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலைன்னா இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ முட்டை மசாலா தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆயில் சேர்க்காம தாங்க நான் தோசை ஊற்றியிருக்கேன். உங்களுக்கு ஆயில் தேவைனாலும் சரி, நெய் தேவைனாலும் சரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து நான்ஸ்டிக் தோசைக்கல் அப்படிங்கிறதுனால ஆயிலோ நெய்யோ சேர்க்கலை, அப்படியே தான் போட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப ஹெல்த்தி தான். ஆயில் சேர்க்காமல் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா அதுவும் ஹெல்த்தி தான். வாங்க இப்போ போய் ரெடி பண்ணிடலாம். அருமையான கறி தோசை சுவையில் முட்டை தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எக் மசாலா தோசை செய்கிறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக ஆயிடணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். லேசாக கொத்தமல்லி தூவி நல்லா கிளறி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கும் போதே பச்சை மிளகாய் அந்த கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. 2 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து மசாலா நல்லா கிரேவி மெத்தடில் கிடைக்கும். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதும் தக்காளியோடு சேர்த்து ஒன்றா கிளறி விட்டுருங்க. அது போடும்போது பார்த்திங்கன்னா கறி தோசை அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த இஞ்சி பூண்டு கரம் மசாலாலாம் சேர்க்கும்போது கறி தோசை அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதாவது தக்காளி பார்த்திங்கன்னா தோல் தனியாக பழம் தனியாக நல்லா பிரிஞ்சு நமக்கு வெந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அது கிரேவி மெத்தடில் டேஸ்ட்டாக இருக்கும். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாயும் 2 சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மசாலாவெல்லாம் சேர்க்கும்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மசாலாவை அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து கிளறி விட்டுருங்க. நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் அதிலேருந்து போகணும். அது வரைக்கும் நல்லாவே நமக்கு அது வதங்கட்டும். அது பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி மெத்தடு நமக்கு கிடச்சிரும். அப்போ தான் வந்து அந்த முட்டை நம்ம போட்டு அது கிளறும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மசாலாலாம் சேர்ந்து அதோட ஒன்றா அப்படியே வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம 3 முட்டை நான் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துருக்கிற மசாலாவுக்கு 3 முட்டை சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து முட்டை சேர்க்குறோம் அப்படின்னா மிளகுத்தூள் இல்லாமல் செய்ய வேண்டாம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு முட்டையை வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தாதை முதல்ல உடச்சி விட்ருங்க. அது கட்டி ஆகிடாமல் நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அதாவது நமக்கு வந்து பூ போல் கிடைக்கணும். அப்போ தான் வந்து தோசையில் போட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பை நான் கூட வச்சுட்டேன். கூட வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா பூ போல் அதை கிளறிடுங்க. முட்டை ஊற்றினோடனே நம்ம வந்து முட்டை ஊற்றினோடனே கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா கட்டியே படாது. கை விட்டுட்டோம் அப்படின்னா தான் கட்டிப்படும். கைவிடாமல் நல்லா வந்து பூ போல் கிளறிடுவோம். அவ்வளோதான், வந்து மசாலா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்து பூ போல் உதிராக நமக்கு கிடச்சிருக்கு. இந்தளவு இருந்துச்சுனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தோசையில் எப்படி மசாலாவை சேர்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மசாலா வந்து நமக்கு சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சுங்க. இதை அப்படியே இறக்கிட்டு நம்ம தோசையில் மசாலா சேர்க்குறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். எப்பயும் அரைக்கிறது போல் தான் நான் தோசை மாவு அரைச்சி வச்சேன். பார்த்திங்கன்னா ஓரளவு தோசை வேக ஆரம்பிச்சிருச்சு. மாவாக இருக்கும்போது வைக்காதீங்க மசாலாவை. கொஞ்சம் தோசை வேக ஆரம்பித்த பிறகு மசாலாவை சேர்த்து ஒன்றா அப்படியே அழுத்தி கொடுத்துடலாம். தோசை கரண்டியை வச்சுட்டு நல்லா வந்து மசாலாவை அழுத்தி கொடுத்துருங்க. நைஸாக தோசை ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா மாவில் வந்து இது ஒட்டாது, மசாலா வந்து ஒட்டாது. அதனால் நான் கொஞ்சம் கெட்டிமமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு நைஸாக வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை இப்படியே நம்ம போட்டுறாமல் இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா லேசாக வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிவிட்டு லேசாக அது மேலே நம்ம தூவி விட்டு அழுத்தி விட போகிறோம். லேசாக தூவி விட்டிங்கன்னா போதும். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. போட்டுட்டு லேசாக வந்து கொத்தமல்லி தழை நான் தூவிக்கிறேன். லேசாக அப்படியே தூவி விட்டுட்டு சேர்த்து
அமுக்கி விட்டுறலாம். அப்படியே இந்த மசாலாவோட வெங்காயத்தையும் கொத்தமல்லியும் சேர்த்து அப்படியே அமுக்கி விட்டுட்டு அப்படியே திருப்பி கொடுத்துடலாம். நம்ம திருப்பி போட்டுட்டு இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலராக இந்த பக்கமும் நமக்கு செவந்த பிறகு தோசையை எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே நான் எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி போட்டுட்டேன். பின்பக்கமும் நல்லா செவந்துருச்சு. நல்லா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் கலராக ஆகட்டும். அடுப்பை கொஞ்சம் கூட வச்சிடலாம். பாருங்கள், தோசையை அப்படியே நம்ம திருப்பி எடுக்க போகிறோம். பாருங்கள், தோசை திருப்பி போட்டாச்சு. நல்லா வந்து அந்த பக்கம் நமக்கு நல்லா செவந்து கோல்டன் ப்ரௌன் கலராக நம்ம போட்டிருந்த மசாலாலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட பிள்ளைங்களுக்கு நமக்கு என்ன சட்னி தேவையோ அதை வச்சுட்டு பரிமாறிக்கலாம். நான் இப்போ தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். பாருங்கள், அடுத்த தோசையும் போட்டு நம்ம அப்படியே மசாலாவை நிரப்பிட்டு வெங்காயத்தையும் கொத்தமல்லியும் சேர்த்து அழுத்தி விட்டுட்டு திருப்பி போட போகிறோம். அப்படியே இதை திருப்பி விட்டுறலாம். அப்படியே திருப்பி விட்டுறோம். பாருங்கள், மசாலா வந்து நமக்கு அப்படியே சூப்பராக வெந்து கிடச்சிருச்சு. குழந்தைகளுக்கு குட்டி குட்டி தோசையாக ஊற்றிட்டு அதில் மசாலா வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், குட்டி தோசைலையும் மசாலாவும் வெங்காயமும் வச்சாச்சு. அதையும் அப்படியே திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், குட்டி தோசை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த குழந்தையுமே இதை சாப்பிட மாட்டோன்னு சொல்லாதுங்க, அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நான்ஸ்டிக்கலில் செஞ்சுருக்கிறதுனால ஆயிலே இல்லாமல் செஞ்சுருக்கேன். குழந்தைகளுக்கும் ரொம்பவே இது ஆரோக்கியம்தான். அருமையான கறி தோசை டேஸ்ட்லேயே நமக்கு முட்டை மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.